நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்தில் இது வரைக்கும் மனிதர்களால் எத்தனையோ பயங்கரமான இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இன்னுமே சில மர்மமான இடங்களும் இந்த பூமியில் இருந்துட்டு தான் இருக்குது. அதில் ஒன்று தான் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பயங்கர ஆபத்தான ஒரு அருவி அப்படின்னு சொல்லலாம். இதை ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறப்ப அருவியில் என்னடா பெருசாக ஆபத்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருக்குமே தோணும். பட் இந்த அருவி நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண அருவி கிடையாது. பிகாஸ் இந்த அருவி எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கடியில் லொக்கேட்டாக இருக்குது. அண்ட் இதோட ஆழம் மட்டுமே கிட்டத்தட்ட 11,500 மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த உலகத்தோட மிகப்பெரிய பில்டிங்கான புர்ஜ் கலீஃபா பில்டிங்கை ஒன்று மேலே ஒன்று 4 அடுக்கி வச்சா எவ்வளோ உயரம் இருக்குமோ அதை விட பயங்கர ஆழமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த லொக்கேஷன் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்லாண்டுக்கும் கிரீன்லாண்டுக்கும் நடுவில் இருக்கிற கடல் பகுதியில் தான் இந்த மிகப்பெரிய ஆழத்தை ரீசெண்டாக சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான இடம் இருக்கிறதே இப்போ தான் அவங்க ரீசெண்டாக கண்டுபிடிச்சதால இந்த அளவுக்கு ஒரு பயங்கர ஆபத்தான இடமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பயங்கர ஆபத்தான இடத்துல நீங்கள் தனியாக ட்ராவல் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.